காத்திருத்தல். விதை கோடி உறங்கும் வெண்பாலை நிலம் நான். விரிந்து வான் மூடிய வெறும் நீலப் பெருவெளி நீ. கருக்கொள்ளா அன்னையின் முளை ததும்பும் அமுதம் நான். நெய்யுண்டு கனஞ்சாடி விண் எழுந்து விலகும் எரினி. ஒருமுறை நாதொட்ட இசை வெள்ளம் ஒழியாது நிறைந்திருக்கும் ஆலயமணி நான். கிளையசைத்து காற்றிலெழும் கருங்குருவினி. நீ சென்ற வழியெனத் தெரிபவை உன் பாதத் தடங்கள் அல்ல, இமைப்பழிந்த என் விழிநீர் குளங்கள். கார்காலம் வந்து சென்றது. கானகத்து குயில்களும் பாடல் மறந்தன. என் இல்லத்து முற்றத்தில் மழை விரித்த மணல் நிறம் மாறியது. புல் விரிந்த விழியில் துள்ளி அலைந்த கன்றுகள் குரல் கனத்தன. காளிந்தி மெலிந்து கரை ஒதுங்கியது. குளிர் கனத்த இரவில் கூரைப்பனி சொட்டும் ஒலியாக காலம் நடந்தது. சொல் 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 என்று சொட்டியது பனி. சொல்லி ஓய்ந்து விடிந்த காலையை வெண்திரையிட்டு மூடியிருந்தது. அப்பால் சிறை கூப்பிய பறவை ஒன்றின் சிற்றொலியும் சொல் சொல் என்றே ஒலித்தது. வெண்முட்டை உடைத்து வெளிவந்தது செங்குருதி ஆறாத கதிர்குழவி. என் முற்றத்தில் பசுஞ்சாணி மெழுகி பூஷணிப்பூ வைத்து மாப்பொடி கொண்டு தேர்கோலமிட்டு வருக என்று எழுதி வைத்தேன். குளிர் கொண்ட தோல் ஒடுக்கி குறுந்தின்னை அமர்ந்து அதை நெடுநேரம் பார்த்திருந்தேன். நீழ்மூச்சு விட்டு அடுமனை புகுந்து அனல் மூட்டி நோக்கி நின்றேன். 1000 முறை அவ்வெறி புகுந்து வெளிவந்தேன். ஏக்கம் என்றும் தனிமை என்றும் எதிர்நோக்கி இருத்தல் என்றும் எத்தனை சொற்கள்! ஒரு சொல்லும் சொல்லாது கால் சில முதிர்ந்த கல்மணியின் அமைதியை. கருவண்ணா, அறிவாயா? இப்புவியில் கூந்தலும் சூடாமல் கருவண்டும் கொள்ளாமல் வாடி அழியும் கோடி மலர்களை, எவர் செவியும் கேளாமல் கூவித்தளரும் குயில் கணங்களை. காத்திருத்தல் என்பது கணந்தோறும் வாழ்தல், கைவிடப்படுதலோ கணந்தோறும் இறத்தல். இசை நின்ற பின் எப்படி எஞ்சுகிறது உன் புல்லாங்குழல்? மண்ணுருக்கி விண்ணொளிர வைத்த பின் வெறும் மூங்கிலென ஆவதன் வெறுமைக்கு ஏது நிகர்? பெண்ணென்று விழித்த பின் கல்லென்று ஆவதன் பெருவலியோ அதை வெல்லும். வாராதிருத்தலாகுமோ? என் விழியுதிர்க்கும் வெய்ய நீர் பாராதிருக்கலாகுமோ? இது முன் இப்புவியில் நேராதிருந்த கதை எதுவோ? யாராயிருந்தேன் அன்றெல்லாம்? என் குரல் தேராதிருக்கும் உன் செவிக்கே சொல்லூற்றி நிறைக்கிறேன். உன் நினைவில் ஒரு பேராயிருக்கும் பேரடைந்தேன் அல்லேன். பெற்றியும் பிறப்பும் பெருஞ்செல்வச் சிறப்பும் இல்லேன். உன் பாதத் தடம் தொட்டு கண்ணொற்றும் பேதை என்றே எஞ்சுவேன். ஒரு சொல் உன் இதழ் உதிர்த்து செல்லும் என்றால் அது முளைத்து காடாகி மலர் வெளியாகி மனமாகி இசையாகி நிறையும் என் பாழ் நிலமெல்லாம். எங்குளாய் நீ? என் நெஞ்சுளாய், நிறைந்த கண்ணுளாய், கருத்துளாய், எங்கும் நீயே நின்றுளாய். இன்றென் நெஞ்சளர்ந்து காடாயிற்று நீ சூடும் தன்துழாய். ஒவ்வொரு நாளும் அப்பெயரென விடிந்துருள வாழ்ந்திருந்தாள் ராதை. தன் ஆயர்குடியின் சிற்றில் தொழுவத்து ஆணிரைகளுக்கு அன்னையாக இருந்தாள். வெண்பசுவின் முதற்குரல் கேட்டு எழுந்தாள். அதை ஈரத்தடம் மாற்றிக் கட்டி புதுவைக்கோல் போட்டு நாள் தொடங்கினாள். 5 பசுவும் கலம் நிறைக்க வாங்கி அறை சேர்த்த பின் யமுனை நீராடி வந்தாள். மாமிக்கு ஏவல் செய்து அவள் மகளுக்கும் பணி செய்தாள். வளைகோல் ஏந்தி வனம் புகுந்து பசுக்கணம் மேய்த்து வந்தாள். புல் சுமந்து வந்து தொழு சேர்த்த பின்னர் மீண்டும் யமுனை நீராடி வந்தாள். அந்தி இருள்கையில் ஆயர்குடிதோறும் எழுந்த ஆழியோன் பெயர் கேட்டு கைதொழுதாள். எங்கள் கலம் நிறைந்த பாலெல்லாம் நெய் நிறையலாகுக என்று சொல்லி மாமி கைகூப்புகையில் அவ்வாறே ஆகுக என்று சொல்லி வணங்கி படுத்து கொண்டாள். வண்ணப்பாயில் மரவுரி போர்த்தி கண்மூடி படுத்து கண்ணனை நினைத்து கொண்டாள். புன்னகையுடன் பெருமூச்செறிந்து தன் கைவளையை தானே எண்ணி எண்ணி விழித்திருந்தாள். அரவு புற்றென அரையெங்கும் மூச்செழுகையில் இருளில் எழுந்து மேலாடை உடல் சுற்றி மெல்ல நடந்தாள். இல்லத்து முற்றத்தின் வெண்கடம்பின் அடியில் விழிவிரித்து விண்மீன் நோக்கி செவிகூர்ந்து ஏதோ ஒலி கேட்டு அமர்ந்திருந்தாள். நதி மீது சென்றன 1000 ஓடங்கள். ஆழத்து இருளுக்குள் அவற்றின் நிழல் கூட விழவில்லை. அங்கே மென் சதுப்பு சதைக்கதுப்பில் சிறுவிரலாக உடல் கொண்டு சிற்றுயிர்கள் எழுதி எழுதி சென்றன ஒற்றை பெயரை. 100,000 முறை எழுந்தோடி யமுனைக்கரை வந்து நின்றிருப்பாள். அலையிழகும் நதி கண்டு அஞ்சி கால் நடுங்கி பின்னடைவாள்.
அப்பால் நிலவொளி எழுந்த மலைமரக் குவைகளில் காற்று கடந்தோடும். அது மீண்டும் வருகையில் மென்குழல் நாதம் ஒன்று மெல்ல ஒலித்தடங்கும். ஏது அந்த இசை? மலை மூங்கில் துளை கொண்டதா, இல்லை அவன் கை நின்று இதழ்பட்டதா? முன்பொரு நாள் நிலவு அலைந்து நீர் கடந்து சென்ற ஒருத்தியை அவள் அறிவாள். அவள் கனவொன்றில் கண்ட கடல் இணையை நினைப்பாள். ஏங்கி கண்ணீர் உதிர்த்து மீழ்வாள். மீண்டும் தன் முற்றத்து வெண்கடம்பின் வேர் வந்து அமர்வாள். கரை கடக்கலாகாத நதி, சிறைப்பட்டு சிறகிழந்த கிளி, காட்டில் அன்னை மறந்து சென்ற கன்று, தன்னுள் ஊறி தானே வற்றி மறைந்து உலரும் காட்டுச்சுனை, ஓடு உடைக்க முடியாத பறவை, தான் சுற்றிய கூட்டுக்குள் சிறைப்பட்ட பட்டுப்புழு. எத்தனை அகநாடகங்கள் வழியாக என்னை அமைத்துக் கொள்கிறேன். ஒரு நாளில் எத்தனை முகம் சூடி கண்ணீர் விடுகிறேன். கைவிடப்பட்டவள், பாழ்மரம் ஒன்று பற்றி பெருங்கடல் நீந்துபவள், பொய்த்த சொல் கொண்டு மெய்யுலக சமைப்பவள், விரகோத்கண்டிதை, விரல் தொடாது விம்மும் வீணை. என் நெஞ்சே, எத்தனை இனியது கைவிடப்படாமலே விரகத்தை அறிவது, அழிக்கப்படாத வாக்கு பொய்ப்பது, நிகழாத துயரத்தில் நீந்தி அழைவது. என்னடி உனக்கு வேண்டும்? எதை தேடி எந்நேரமும் அலைகின்றாய் என்று மாமி கேட்பாள். எதை நோக்கி வாயிலில் நின்றாய்? எதை காணாமல் கண்ணீர் உகுத்து மீண்டாய்? எக்குரல் கேட்டு மீண்டும் எழுந்தாய்? எந்த தெய்வத்தின் பகடையடி நீ? நான் அறிவேன், நான் ஆடும் களங்களையும் அறிவேன், நான் ஆடும் பகடையையும் நன்கறிவேன். எதை கேட்டு புன்னகைக்கிறாய்? நான் என்னதான் சொல்லிவிட்டேன் என்றாள் மாமி. காகக்குரல் எல்லாம் விருந்து வரும் செய்தியாகும். சகட ஒலியெல்லாம் என் இல்ல வழிதேறும். காலடிகள் எல்லாம் என் முற்றம் வரை வந்து சேரும். பாய்மரம் சுருக்கி படகணையும் போதெல்லாம் நெஞ்சம் துடித்து நிலையழிந்து போகின்றேன். வருகிறது வருகிறது என்றே வானம் என் வீட்டை சூழ்ந்துள்ளது. வரக்கூடும் வரக்கூடும் என்றே பொழுதணைந்து போகின்றது. வரும் நாள் இது என்றே புலரி எழுகின்றது. என் நெஞ்சே, எத்தனை இனிது முடிவிலாது காத்திருப்பது, எத்தனை மகத்தானது நிறைவேறாத எதிர்பார்ப்பு, பேருருவம் கொண்ட விழைவு, 1000 கண்ணெழுந்த காமம், பல்லாயிரம் நா எழுந்த மௌனம், பல கோடி கை கொண்ட செயலின்மை. இங்கு நான் இருக்கையில் அங்கு அவன் இருக்கிறான் என்னும் துடிப்பு, எங்களுக்குள் தொலைவொன்றே தடை என்ற நடிப்பு. 1000 கோடி பெண்களாய் கணந்தோறும் ஆடி நடிக்கிறேன். ஆயர்குல மாதவனோ ஒற்றை விழிச்சிரிப்பால் என்னை ஒன்றாக்கிக் கொள்கிறான். வருவான் என மலர்பவளை, வாரான் என வாடுபவளை, இல்லை அவன் என ஏங்குபவளை, உடன் உள்ளான் என நிறைபவளை அவன் காண்பதில்லையா? கரியோனே, காமச்சழக்கா, ஒரு பெண்ணின் உடலுக்குள் உலகுள்ள பெண் குலத்தை சேர்த்து வைத்து சுவைக்கிறாயா? மாயைதான் உன் மனம் நிறைக்கும் பேருருவாகுமா? யமுனைக்கரை அணைந்த படகுன்றைக் கண்டு ஆடை பறக்க குழல் குலைய ஓடி வந்தாள் ராதை. இனிப்பும் கனியும் ஆடையும் கூட்டிய பொதி எடுத்து இறங்கி நின்று, என்னடி ஓடி வருகிறாய் பேதை, உன் வீட்டுக்குத்தானே வருகின்றோம் என்ற கீர்த்திதையை விழிபதைத்து நோக்கி, யார் என்றாள். என்னடி இது, என்ன ஆயிற்று உனக்கு? அடி பிச்சி, அன்னை முகம் மறந்தாயா என்று கீர்த்திதை அவள் தோளை பற்றினாள். விழிநடுங்க அவளை நோக்கி பின் குரல் தாழ்த்தி, போதும், ஊர்கூட்டி கூவ வேண்டுமா உன் மகள் இருக்கும் நிலையை என்றார் ரிஷபானு. இங்குதான் படகு வரும் என்றாள் ராதை. இந்நீலக்கடம்பின் கீழே அக்கறையில் இருந்து குழல் நாதம் வந்து நிறையும். பாரிஜாதம் மணக்கும், பாதக்கழல் ஒலி குலுங்கும். அன்னை அவளை அணைத்து, என் மகளே, ஏது செய்கின்றதடி உனக்கு? என்னதான் வேண்டும்? என் உயிரள்ளி உண்ணாதே, வேண்டாம் என் கண்ணே என்று கண்ணீர் உகுத்தாள். கை உதறி கண்ணீர் துளி சிதறி, வருவேன் என்று சொல்லி சென்றவர் மீளவில்லை. சொல்லிய சொல்லோ தன் குருதி தான் குடித்து பெருகி அரை நிறைத்து நின்றிருக்கிறது என்றாள் ராதை. என் கைவழைகள் கழன்றன, மோதிரங்கள் உதிர்ந்தன, அரைமணிகள் கால் இறங்கின. என் இல்லம் மட்டும் சிறிதாகியது. சுவர்கள் வந்து என்னை சூழ்கின்றன. அன்னையை கண்டதும் மாமி ஓடி வந்தாள். கூரை மீது நெருப்பள்ளி வைத்தது போல உங்கள் குலப்பிச்சியை எங்கள் இல்லத்தில் நிறுத்தினீர்கள். அவள் கொண்டு வந்ததெல்லாம் கொண்டு செல்லட்டும். என் நெறிக்கும் அடங்காள், இனி இக்குடியில் அமையாள் என்றாள். ஆடை முகப்பால் முகம் மறைத்து அன்னை கண்ணீர் விட்டாள். திண்ணை முனம்பில் தலைகுனிந்து தந்தை அமர்ந்திருந்தார்.
முகம் மலர்ந்து, உங்களிடம் உள்ளதோ கண்ணன் விட்ட தூது என்றாள் ராதை. ஐயோ, என் செய்வேன் என்று விம்மி அழுதாள் அன்னை. தலைப்பாகை கொண்டு முகம் மறைத்து எழுந்து நடந்தார் தந்தை. எவரிடம் சொல்வேன் இவள் செய்யும் கூத்தெல்லாம் என்றாள் மாமி. அந்தியில் ஆடி நோக்கி அணியெல்லாம் சூடுகிறாள். வாயிலில் சென்று நின்று வானத்தை நோக்குகிறாள். காத்திருந்து ஏங்கி கண்ணீர் உதிர்க்கிறாள். பாய் விரித்து அருகமர்ந்து பார்த்தமர்ந்து இரவழிக்கிறாள். இவள் பித்தை கண்டு பித்தானோம் நாங்களும். அன்றொரு நாள் இரவில் விழிக்கையில் இவள் கண்மூடி படுத்திருக்க இவள் அருகே நின்றொருவன் இமைக்காது நோக்க கண்டேன். கண்ணங்கரியவன், கருமணி போல் விழியன், பீலி விழி திறந்த குழலன். அலறி எழுந்ததுமே அது நிழல் என்றறிந்தேன். ஆனால் மறுநாள் அவன் நின்ற இடத்தில் ஒரு பீலிமயிர் கண்டெடுத்தேன். ஒரு மகளை இன்றேன், திருமகள் போல வளர்த்தேன். ஆழிவெண் சங்கணிந்த பிரான் அவளை கொண்டான் என்றெண்ணி நிறைகின்றேன். அன்னை வேறென்ன செய்வேன் என்றாள் கீர்த்திதை. அவள் சென்ற வழியெங்கும் விழிநீர் உதிர்ந்தது. அவள் செவ்வுதடி என் முலை கவ்விய குளிரென்னும் போகவில்லை. அவள் சொன்ன முதற் சொல் இன்னும் மறக்கவில்லை. அம்பு எழுந்ததென்ற பின்னர் நான் தளர்ந்து விம்முதலே வில் கொண்ட விதியாகும் என்று படகில் அமர்ந்து அரற்றினாள். யமுனையின் அலைகளின் மேல் பாய் விரிந்தெழுந்த படகில் அமர்ந்து இல்லம் விட்டு ஏங்கி ஓடி வந்து நீலக்கடம்பின் கிளை பற்றி நின்ற ராதையை கண்டாள். அவள் காணும் உலகத்தை நான் காண மாட்டேனா? அங்கு எழும் அப்பழிகாரனின் முகம் கண்டு ஒரு மொழி உரைத்து மீள்வேனே. என் பேதை அவன் கைகளுக்கே அடைக்கலம். இனி அவள் வாழ்வெல்லாம் அவன் செயல். லலிதையும் விசாகையும் ரங்கதேவியும் சுசித்திரையும் சம்பகலதையும் சுதேவியும் இந்துலேகையும் வந்தனர். அவளைக் கண்டு வண்ணப்பறவைகள் சிறகடித்து இறங்குவது போல் கையலைத்து கூவி அருகணைந்தனர். ராதை, ராதையடியது, ராதை. அவள் தோள் தழுவி, என்னடி ஆயிற்று உனக்கு? ஏன் இப்படி கண்வெழுத்து குழல் கலைந்திருக்கிறாய்? காய்ச்சலா என்றாள் இந்துலேகை. லலிதை அவளை அணைத்து, சொல்லடி, என்ன ஒழித்திருக்கிறாய் உன்னுள் என்றாள். ஒரு சொல் என்றாள் ராதை. என் கை தொட்டு கண்ணன் தந்து சென்ற வாக்கு. கண்கள் தொட்டு கலைந்து, ஆம், அறிவோம் என்றனர் கோபியர். ஆயர் குலத்து நீலன் ஆண்மை கொண்டு விட்டானடி. அவன் கண்கள் நோக்கி நாங்கள் எங்கள் உடல் உணர்ந்து கொண்டோம் என்றாள் விசாகை. அவன் அன்னை இன்று நாங்கள் அங்கு செல்ல விழைவதில்லை என்றாள் ரங்கதேவி. சுசித்திரை நகைத்து, குழலிசை இனிமை கூடியது, ஆனால் அவன் குரல் உடைந்து போயிற்றே என்றாள். இந்துலேகை, நான் கொண்டவில் போல் அவன் நடந்து செல்ல கண்டேன். நான் இல்லா விழியொன்று என் விழிதொட்டு விலகக் கண்டேன் என்றாள். அவன் நீராடும் நீர் வந்து என்னை தொட்டதடி, நீலக்கடம்பின் பூமணம் அது என்று சொல்லி மூச்சிறைத்து தழுவிக்கொண்டாள் சம்பகலதை. யாரையடி சொல்கிறீர்கள் என்றாள் ராதை. அவர்கள் 7 நரம்பும் அதிலும் யாழ் என திரும்பி, ஏனடி கண்ணனையா மறந்தாய் என்றார்கள். கண்ணன் என்றால் யார் என்றாள். எங்குளான், எக்குலத்தான், எக்குடி பிறந்தான். ரங்கதேவி சினந்து, இவள் நடிக்கின்றாள், பெருங்குடி பிறந்த பொற்பினாள் என்று பொய்க்கதை பிடிக்கின்றாள் என்றாள். லலிதை, உன் கைப்பற்றி சொல்லளித்து சென்றவர் எவர் என்றாள். கண்ணன், என் கணவன். பரதர்குடி பிறந்தான், படகேறி கடல் செல்வான், நீர்வழி நிறத்தான், நிகரில்லா அழகு கொண்டோன் என்றாள் ராதை. 7 நரம்பும் தளரும் யாழ் ஒளி எழ மூச்செறிந்தனர் கோபியர். தென் திசையில் ஒரு நீலக்கடல் ஓரம் நான் நின்றிருக்க கண்டேன் என்று ராதை சொன்னாள். பெருமணல் உலகம், பொழியமைந்த துறை மையம், கடற்காகம் காத்திருக்கும் கட்டுமர நிறைகள், கண்டலும் புன்னையும் கடம்பும் தென்னையும் யாழினும் தாழையும் சூழ்ந்த நிலம். விரிநீராழும் வருணன் கோவில் கொண்ட சிற்றூரில் நான் ஒரு பரத்தி என நின்றிருந்தேன். என் முன் அலையெழுந்து நுரை விரிந்து துமிதெறிக்க கூவியார்த்தது நீலக்கடல். கொடுங்கடல் புகுந்து சுறா எரிந்து பெயரக் கொழுவேந்தி சென்றவன் என் கைவளை உடைத்த கள்வன். அவன் கையில் என் குலத்து குறிகொண்ட நூல் சுற்றினேன். அவன் தோளில் நான் சாய்ந்த குங்குமம் படிந்தது. காற்றில் ஏறும் காகம் போல் கட்டுமரம் அலைமேல் ஏற கைவீசி கரை நின்றேன். என்னை சுற்றி நீல இதழ் விரித்து நீர்த்துளி சுமந்து நின்றிருந்தது நெய்தல் மலர் தொகை. என்னை சுற்றி கண்ணினி, கடல்முனை குமரினி என்று சொல்லிச் சுழன்றது உப்பு கடற்காற்று. காலூன்றி நின்று நான் ஒரு கரும்பாறையானேன். காலங்கள் என் மேல் வழிந்தோட கண்ணி என் கண்ணீர் கடல் மணலாயிற்று.
காலையும் மாலையும் கையறு மதியமும் சோலையும் பாலையும் சொல்திகள் நகர்களும் என் முன் அலையென எழுந்து அமைந்திடக் கண்டேன். என் கண்ணீர் தொட்டு கடல் சென்று மறைந்த கரியோன் வரக்காலை. ராதை விம்மி எழுதாள். அவள் கையிரண்டை பற்றி லலிதை, உனக்கு நான் சொல்ல ஏதுமில்லை தோழி. நீ வாழும் உலகில் 100 செஞ்சூரியன், 1000 குளிர் நிலவு என்றாள்.